அடங்கியிரு, ஜாக்கிரதையாயிரு, எச்சரிக்கையாயிரு என்கிற தலைப்பின் கீழே உங்களோடு பேசுவதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அடங்கியிரு. 1 பேதுரு 5வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது, ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நீங்கள் அவருடைய கைக்குள் அடங்கி இருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பம். நீங்கள் இயேசுவின் கையை பிடிப்பதற்கும் இயேசு உங்களுடைய கையை பிடிப்பதற்கும் வித்தியாசங்கள் உண்டு. நீங்கள் இயேசுவின் கையை பிடிப்பீர்கள் என்று சொன்னால் ஒரு பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் பின்மாற்றம் அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இயேசு உங்களுடைய கையை பிடிப்பார் என்று சொன்னால் நிச்சயமாகவே கடைசி வரை உங்களை கரம் பிடித்து வழிநடத்துவதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். ஆகையால் உங்களுடைய கை அவருடைய கைக்குள் அடங்கி இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாகவே அடங்கினால் ஆசீர்வாதம், அடங்காவிட்டால் அவமானம். 2வது, ஜாக்கிரதையாயிருங்கள். ரோமர் 12:11 சொல்லுகிறது, அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லி. ஆம், தேவன் எதற்காக நம்மை ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லியிருக்கிறார்? யாருக்கு முன்பாக நிற்கும்படியாக தேவன் நம்மை ஜாக்கிரதையாயிருங்கள் என்று சொல்லுகிறார்? 2 பேதுரு 3:14 சொல்லுகிறது, ஆகையால் கரையற்றவர்களும் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோட அவர் சந்நிதியில் காணப்படும்படியாக நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், அவருடைய சந்நிதியில் நாம் நிற்கும்படியாக நீங்கள் ஜாக்கிரதையாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. 3வது, எச்சரிக்கையாயிருங்கள். லூக்கா 11:35 சொல்லுகிறது, உன்னில் உள்ள வெளிச்சம் இருளடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம், நமக்குள்ள இருக்கிற வெளிச்சம் இருளடையாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்கிறது ஆண்டவருடைய விருப்பம். அப்படி என்ன வெளிச்சம் இருளடையாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார்? நீதிமொழிகள் 6:23 சொல்லுகிறது, கட்டளையே விளக்கு, வேதமே வெளிச்சம். ஆம், வேதம் என்கிற வெளிச்சம், சத்தியம் என்கிற வெளிச்சம் இருளடையாதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த 3 ஆலோசனைகளுமே ஆண்டவர் இருங்கள் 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 என்று சொல்லி நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதன்படி நீங்கள் வாழ்ந்து இதன்படி நீங்கள் இருப்பீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாகவே இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழிநடத்துவதற்கு, அவர் சந்நிதியிலே உங்களையும் இருக்க வைப்பதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.